கைஸ் நான் Tanush Tanush vlog எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பைக் டெலிவரி தான் கைஸ். ஸோ நம்ம மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கோம். நம்ம பசங்களும் இருக்காங்க, உங்களுக்கு காட்டுறேன். வாங்கடா கைஸ். இல்லை நம்ம பசங்க தான். நம்ம கேமராமேன் உங்களுக்கு காட்டுறேன், ரிவீல் பண்ணுறேன். இவர் தான் கைஸ் நம்ம கேமராமேன். எல்லா வீடியோக்கு வேணால் நம்ம ஹெல்ப் பண்ணுவான். இவன் தான் நம்ம கேமரான்னு பார்த்துக்கோங்க. சரி ஓகே கைஸ், போய் நம்ம டிக்கெட் வாங்கலாம். நம்ம இப்போ எங்கே இறங்க போகிறோம்? நுங்கப்பாக்கம் ஸ்டேஷனில் இறங்க போகிறோம். ஸோ இவர் தான் நம்ம வந்து தம்ப்நெயில் எடிட்டர், நல்லா பார்த்துக்கோங்க. இவர் தான் நம்ம தம்ப்நெயில் எடிட்டர், பேசிக் காப்பி. ஓகே கைஸ், நம்ம போகலாம் இப்போ. பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கான் இந்த கீழ்ப்பாக்கம் வர வரைக்கும். கீழ்ப்பாக்கம் தானே, ஆனால் இங்கே ஒரு 3 ஜீவன்கள் என்ன பண்ணுறீங்க? ஹெல்மெட் ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க 2 பேர் 3 பேர். இந்த 3 பேர் எதுக்கு வந்தாங்கன்னு எங்களுக்கே தெரியல. உதவியாக இருப்பானுங்கன்னு பார்த்தா உபத்திரமாக இருக்கானுங்க எங்களுக்கு. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் குள்ள வந்துட்டோம். நம்மகிட்ட கார்டும் இருக்குது, நம்மகிட்ட ஸ்லிப்பும் இருக்குது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கார்டு யூஸ் பண்ணுங்க. நீங்கள் எப்பயாவது தான் வரீங்க மெட்ரோவில் ட்ராவல் பண்ணிங்கன்னா அந்த ஸ்லிப் யூஸ் பண்ணுவீங்க. அதாவது என்ன மாதிரி ஏன் சொல்கிறேன்னா, இந்த கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டாப்புக்கு மாறி ப்ளஸ் இந்த கார்டு ஸ்டார்டிங்கில் ஒன்றா ஒரு 100 rupees கிட்ட வரும். பட் ஐ டோன்ட் நோ எவ்வளோ கரெக்டாக சரியில்லை. ஸோ இப்போ இந்த ஸ்லிப் வந்து 40 rupees நினைக்கிறேன். லைக் நாங்கள் வாங்கும்போது 40 rupees ஆச்சு. கைஸ் உங்களுக்கு நான் ஸ்டாப்பிங் இருந்ததுலாம் உங்களுக்கு காட்டுறேன். அப்படின்னா நம்ம இங்கே ஏறணும். ஒரு ஸ்டேஷனுக்கு அப்படியே லைட் ஆஃப் ஆகிட்டு வரும். நம்ம இப்போ எங்கே இறங்க போகிறோம்னா இங்கே இறங்க போகிறோம். ஓகே கைஸ், நாங்கள் அங்கே போய் உங்களை சந்திக்கிறேன். வா வா என்னடா பீஸ் பண்ணு. இது பண்ணு. இது தமுக்கு முறுக்கு பண்ணுமா திருப்புமா என்ன சொல்லணும் அவ்வளோதான். ஓகே, தேங்க்யூ. தேங்க்யூப்பா. கை கொடுங்க, என்ன தர மாட்டேங்கிறீங்க கைஸ். ஃபைனலி கைஸ், மை ட்ரீம் ஃபைனலி. நான் பேர் டிசைட் பண்ணல, நீங்களே பேர் சொல்லுங்க நினைக்கலான்னு. காய்ஸ் வந்துட்டோம் திருப்பியும் நம்ம ஷோரூமுக்கு. எப்படிமா இருந்தது? ரொம்ப நன்றி ப்ரோ, எங்களுக்காக எடுத்து கொடுத்தீங்க. தேங்க்யூ. நம்ம வண்டி பற்றி அப்படியே கொஞ்சம் டீட்டெயிலாக ரிவ்யூ சொல்கிறீங்களா? ஓகே ப்ரோ, டன். உங்கள் வெஹிக்கிள் எக்ஸ்பிளைன் பண்ணுமா? நீங்கள் பண்ணுங்க ப்ரோ. ப்ரோ அது கீ போடுறாங்க. நீங்களே ஒரு சின்ன ஷார்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. சரி ஓகே ப்ரோ. கிளஸ்டர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரிப் ஏ ட்ரிப் பி 2 மீட்டர் இருக்குது. ஓகே ப்ரோ. இது வந்து உங்களுக்கு ரீசெட் பட்டன். அண்ட் சைட் லாக் வந்து ஒன்லி அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான், உங்களுக்கு ரைட் சைடு லாக் கிடையாது, சிங்கிள் சைடு தான். ஜென்ரலாக உங்களுக்கு வார்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளில் இது வந்து லோ இன்ஜின் ஆயில் லெவல் வார்னிங், லோ லெவல். அப்புறம் இது வந்து எலக்ட்ரிக்கல் சென்சார் வார்னிங், இது வந்து ஏபிஎஸ் வார்னிங். ஸோ இந்த லைட்ஸ் எதுவுமே when you are ரைடிங் அது எதுவுமே வரக்கூடாது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா there is particularly ப்ராப்ளம் வித் தட் சிஸ்டம். நம்ம சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணணும்னு அர்த்தம்.
அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 17 லிட்டர். ஓகே. ஸ்பீட் ஃபியூல் இஸ் மோஸ்ட்லி ரெக்கமெண்டட். நார்மல் ஃபியூல் போடுறதா இருந்தாலும் போடலாம். பட் எது போடுறீங்களோ அதே சேம் இதே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும் ஃபியூல் பொறுத்த வரைக்கும். டேங்க்கில் பர்டிகுலராக இந்த ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் ஹீட்டிங் வரும். அது நார்மல் தான், அது நீங்கள் அப்நார்மல் எதுன்னு வச்சுக்க தேவையில்ல. அண்ட் வித் ரைடர் அண்ட் பில்லியன் போகும்போது ஸ்பீட் பிரேக்கர்ஸில் வந்து லைட்டாக கீழே டச் ஆகும் எக்ஸாஸ்ட்டு. தட் இஸ் நேச்சுரல் அண்ட் நார்மல். அதே தான் உங்களுக்கு லோ பீமில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹெட்லைட் தான் ஆன் ஆகும். ஹை பீமில் தான் உங்களுக்கு 2 ஹெட்லைட்டுமே ஒர்க் ஆகும். ஆமாம். அட் தி சேம் டைம் உங்களுக்கு சைட் ஸ்டாண்டில் இருக்கும்போது இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி கியர் போட்டிங்கன்னா இன்ஜின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். கட் ஆஃப் ஆகிடும், சேஃப்டி ஃபீச்சருக்காக உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு பேட்டரிக்கு தனியாக வார்னிங் இருக்குது, ஓவர் ஹீட்டுக்கு தனியாக வார்னிங் இருக்குது. உங்களுக்கு சென்சார் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அது உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சர்வீஸ் இன்டர்வல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து 1000 கிலோமீட்டர்ஸ் ஆர் 1 மந்த் விச் எவர் கம்ஸ் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப் டைமுக்கு எவ்ரி 6000 கிலோமீட்டர்ஸ் ஒரு 6 மந்த்ஸ்ன்ற மாதிரி நீங்கள் எப்போதுமே சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சார்ஜஸ் அப்ராக்சிமேட்டாக ஒரு 6500 to 7000 rupees வரும் எவ்ரி சர்வீஸ்க்கு, உங்களுக்கு ஜென்ரல் சர்வீஸ்க்கு. ஓகே. கடையோட லொகேஷன் எங்கே இருக்கு? ஷாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பச்சைபஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் நியூ ஆடி ரோடில் 2nd பில்டிங் நம்பர் தான். ஸோ சென்னையில் இந்த ஒரு அவுட்லெட் மட்டும் தான் கவாசகி இருக்குது. சர்வீஸ் சென்டர் வந்து அம்பத்தூர் வாவின் சிக்னல் பக்கத்தில் இருக்குது, 2nd மெயின் ரோடில். சென்னை அவுட் ஆஃப் சென்னை ஃபுல் சென்னைக்கும் அந்த ஒரு இடம் தான் சர்வீஸ் சென்டர். ஸோ என்னோட பேர் விக்னேஷ் ப்ரோ. நமக்காக ரொம்ப கைண்டாக எல்லாமே ஹெல்ப் பண்ணி கைடு பண்ணி 5 மந்த்ஸ் வெயிட் பண்ணி அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னார். ரொம்ப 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 தேங்க்ஸ் ப்ரோ. தேங்க்யூ ப்ரோ. தேங்க்யூ. ஒன்ஸ் அகைன் தேங்க்ஸ் ப்ரோ. நீங்கள் பார்க்கலாம், பியூட்டி அங்கே நிற்குது. க்ளோஸ் அப்ல கூட போய் பாருங்க. பேர் எங்கே வைக்கல நம்மளோட பியூட்டி கைஸ். இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கேமராமேன் அதோ அவரு பாருங்க. How it feels bro? Yeah bro, very good. Damn hot. பாருங்க நம்ம ஏஜியோட ஒயிட்ல இருக்குடா. காய்ஸ் நம்ம ஃபைனலி வீட்டுக்கு வந்துட்டோம் காய்ஸ். நம்ம பேபி நம்ம பார்க்கிங்கில் விட்டுட்டோம். இது என்னோட எவ்வளோ நாள் ட்ரீம் தெரியுமா காய்ஸ்? நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன் தெரியுமா நம்ம பேபி நம்மளோட பார்க்கிங்கில் விடணும். அதுவும் இந்த இடத்துல தான் விடணும் என்னோட ரொம்ப நாள் ட்ரீம் காய்ஸ். ஃபைனலி காய்ஸ் இந்த பார்க்கிங்கில் நம்ம பேபி நிற்குது. ஓகே காய்ஸ், ஸ்டே டியூன் ஃபார் நெக்ஸ்ட் வீடியோ காய்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you guys. Bye.